ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் பேக் டு சூர்யாஸ் கிச்சன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சூர்யாஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. என்ன ரெசிபினா பூரி எப்படி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நல்லா ஃப்ளஃபியாக எப்படி பூரி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டுங்க ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு போட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறங்க ஒரு டீஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வெள்ளை ரவை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறங்க ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம் மாவை. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாங்க. மாவை வந்துட்டு நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம மாவை நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பூரி நல்லா உப்பி வரும். பூரிக்கு மாவு எப்படி பிசைகிறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி லூஸாக இருக்கக்கூடாதுங்க. இது கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறங்க ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா இன்னொரு டைம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். கையில் வந்துட்டு இது மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, மாவு பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணுங்க. அடுத்ததுங்க உருண்டை பிடிச்சி தேய்ச்சிக்கலாம். இது ஊற வைக்கணுன்ட்டு இல்லைங்க, நம்ம மாவு பிசைஞ்ச உடனே நம்ம தேய்ச்சி சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மேலே மாவு போட்டுக்கலாங்க. 2 பக்கமும் மாவு போட்டுட்டு நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப லேசாக தேய்க்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடணுங்க. போட்டுட்டு கரண்டியில் மேலே இப்படி ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்படி பண்ணும்போது தான் பூரி நல்லா உப்பி வருங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு சூப்பராக. இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க.
பாருங்கள் சூப்பராக உப்பி வந்திருக்கு. அடுத்தது போட்டுக்கலாம் இதே மாதிரி. போட்டுட்டுங்க கரண்டியில் இப்படி மேலே ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நல்லா எந்திரிக்கும் பூரி. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக பூரி உப்பி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சூப்பரான பூரி ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது கூட உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சூர்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.